Hi friends, welcome to Science Diary. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது 90s கிட்ஸுடைய ஸ்நாக்ஸ் ஃபேவரட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கமர்கட்டில் இருக்கக்கூடியது. கமர்கட்லேயே வந்துட்டு லட்டு இருக்குது அண்ட் நார்மல் அந்த ரொம்ப டைட்டாக இருக்கும் இல்லையா, ஒரு மாதிரி சாக்லேட் மாதிரி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருண்டை, மாவு உருண்டை அண்ட் இழந்த வடை. இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதோட சீடு இருக்கக்கூடியதும் இல்லை, இதுதான் இருந்தது. 22 rupees. நம்ம வாங்கும்போது ஜஸ்ட் ₹1 ₹5 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் முழுசாக முடிச்சிட்டேன். இருந்துமே வீடியோக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 to 6 pieces வந்துட்டு நான் எடுத்து வச்சுருந்தேன். இதை நான் வாயில் போட்டேன் அப்படின்னா கடிச்சிட்டே இருப்பேன். இது ரொம்ப சின்னதாக இருந்தது. ஸோ பட் நம்மளாம் சாப்பிடும்போது ஸ்கூல் டைம்ஸ்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். அண்ட் இழந்த வடை வந்து எனக்கு பிடிக்கலன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது அந்த ரியல் இழந்த வடையோடைய அந்த ஸ்மெல்லு ஃப்ளேவர் எல்லாம் இருக்கும். பட் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு ஃப்ளேவர் வந்து அதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஏதோ புதுசாக ஏதோ சாப்பிட்ற மாதிரி இருந்தது. உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில்